தொட முடியாம பண்ணிடுவேன். வேணாம் டாக்டர், விட்டுடலாம். உனக்கு புரியல? நான் சொல்றது உனக்கு புரியலடா. போனா போது பெருசுன்னு பொறுமையா சொன்ன புரியாதடா உனக்கு. உனக்கு சொன்னதான் புரியுமா? ஏய், கிளப்ல வாக்கிங் போற உனக்கே இவ்வளவு இருக்கும் போது மெரினால ஜாகிங் போற எனக்கு எவ்வளவு இருக்கும்? என் கிளினிக்க முடியல. நீ 10 ரூபா புட்டு மேல கை வச்சு பாறேன், புட்ட கேஸ் ஆகிடுவ. நீ டாக்டர் வேட்டி சட்டை இதெல்லாம் வச்சு என்ன டோமர் நினைச்சியா? சாவச்சிருவோம்னா மிரட்டுறவெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, போட்டு வச்ச தெரியுது. நீ என்ன தங்க என்ன சொல்ற? அவன் கிடக்குறான் சல்பி.